இங்கே நீங்கள் காண்பது ஒரு பழைய ப்ளூடூத் ஆடியோ சிஸ்டம் ஒன்று பெயிண்டிங் செய்யப்பட்டு ஸ்ப்ரே செய்யப்பட்டு இந்த ஆடியோ சிஸ்டம் மீண்டும் புதிதை போல் இங்கே நாங்கள் மாற்றியமைத்திருக்கோம். சில பிழைகள் தவறுகள் இங்கே இருந்தன. அந்த தவறுகளை சரி செய்து மீண்டும் ஒரு புதிதை போல் இது ஆக்கப்பட்டுள்ளது. இந்த பெயிண்ட் எவ்வளவு விலை கூடியது அல்ல. ஒரு 750 ரூபாய் முதல் ஒரு 1000 ரூபாய்க்குள் இவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். இதை கொண்டு ஒரு 10க்கு மேற்பட்ட பொருட்களுக்கு பெயிண்ட் செய்து விடலாம். இங்கே பாருங்கள், இப்பொழுது இந்த ப்ளூடூத் சிஸ்டம் இங்கே நான் காண்பிக்கின்றேன். இந்த ப்ளூடூத் சிஸ்டம் இப்பொழுது நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. நீங்களும் இந்த பொருட்களை வீசி விடாமல் முயற்சி செய்தால் மெதுவாக இவற்றிற்குரிய தீர்வுகளை காணலாம். வீசி விட வேண்டாம், பயன்படுத்த முடியும்.